அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு Niraselvi ட்ரிப். இன்னைக்கு நான் உங்களை ஒரு சூப்பரான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பசி அறிகிறோம். இந்த ரெஸ்டாரண்ட் பேர் யாழ். இதில் ஸ்ரீலங்கா சாப்பாடு எல்லாமே இருக்குது. எனக்கு பாலப்பம்னா பைத்தியம். அதனால் இங்கே ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு வந்திருக்கேன். இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னா கேல் சென்ட்ரல் பிளைண்ட் அசோசியேஷன் பக்கத்தில் இருக்குது. என்னோட பாலப்பம் வந்துருச்சு. பார்க்கவே க்யூட்டாக நல்ல சூப்பராக ருசியாக இருக்கும் போல். அதுக்கப்புறம் இது முட்டை பாலப்பம் அதுவும் வந்துருச்சு. This outlet more than 10 years we are having here. Friday, Saturday, Sunday they have a lot of people. Really difficult to get them to see the event. Here is the famous breakfast for yal dosa and for the lunch our rice and curry. நான் எப்போ ஸ்ரீலங்காலேருந்து வந்தீங்க? 2019. ஓகே. ஸோ உங்களுக்கு ஸ்ரீலங்கா பிடிச்சிருக்கா மலேசியா பிடிச்சிருக்கா? ஸ்ரீலங்கா பிடிக்கும். எப்படி இருந்தாலும் நம்மளோட தாய்நாடு தானே நம்மளுக்கு பிடிக்கும். பாலப்பம் நல்லா சாப்பிட்டாச்சு. பாலப்பம் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அடுத்து நம்ம ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு நான் சொன்னேன்ல. இப்போ நம்ம கேல் சென்ட்ரல் மோனோரயில் ஸ்டேஷனில் இருக்கோம். இங்கேருந்து நான் உங்களை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நம்ம இறங்க வேண்டிய ஸ்டேஷன் பேர் புக்கெட் நனாஸ். வாங்க நம்ம போகலாம். நம்ம புக்கெட் நனாஸ் அந்த ஸ்டேஷனுக்கு இறங்கியாச்சு. இந்த சைன்போர்ட் பார்த்ததுலேயே உங்களால் யூகிச்சிருக்க முடியும் நம்ம எங்கே போகிறோன்னு. ஆமாம், நம்ம இன்றைக்கி கேல் டவர், அங்கே இருக்கிற கேல் ஃபாரஸ்ட் எக்கோ பார்க், அங்கே தான் நம்ம போகிறோம். இங்கே ஸ்டேஷன்லேருந்து நம்ம போகிறது வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். நம்ம நடந்தே போயிடலாம். 1 கிலோமீட்டர் தூரம் தான். வாங்க நம்ம போகலாம். ஓகே, அப்படி இப்படின்னு நம்ம எக்கோ பார்க் வந்துட்டோம். உள்ளுக்கு போவோம். இப்போ இந்த எக்கோ பார்க்கு உண்டான கட்டணத்தை பார்ப்போம். லோக்கலுக்கு 10 வழி சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபாரினருக்கு 40 வழி. அதே லோக்கல் குழந்தைங்களுக்கு 1 வழி சார்ஜ் பண்ணுறாங்க. இதை தவிர்த்து இங்கே மற்ற இடங்கள் நிறையா இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா சுற்றி பார்ப்போம். இந்த இடத்துக்கு நானும் இப்போ தான் முத வரேன். ஆனால் உண்மையிலே அழகாக இருக்குது. கேல் சிட்டி நடுவில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்கேன். ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக நானும் இங்கே வரேன். நீங்களும் பார்க்கணும். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது இந்த இடம். ரொம்ப பேருக்கு இங்கே தெரியாது. இந்த இடம் எனக்கும் தெரியாது. இது நான் ரிசர்ச் பண்ணும்போது தான் இதை நான் கண்டுபிடிச்சேன். லெட்ஸ் எக்ஸ்ப்ளோர். இந்த கேல் ஃபாரஸ்ட் எக்கோ பார்க் பழைய பேர் புக்கிட் நனாஸ் ஃபாரஸ்ட் ரிசர்வ். இது மலேசியாவில் இருக்கிற பழமையான காடுகளில் இதுவும் ஒன்று. இந்த எக்கோ பார்க் எங்கே இருக்குன்னா கேல் டவர் முன்னாடியே இருக்குது. இருந்தாலும் நிறைய பேர் இந்த இடத்த மிஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா நானே மிஸ் பண்ணிட்டேன் தான். நான் ரிசர்ச் பண்ணும் போது தான் இப்படி ஒரு இடம் கேல் டவர் முன்னாடியே இருக்குன்றது கண்டுபிடிச்சேன். இப்படி ஒரு காடு கேல் சிட்டி நடுவில், அதுவும் பிஸியான நகரத்து நடுவில் பெரிய பெரிய பில்டிங் நடுவில் இருக்கிறது ஒரு பெரிய அதிசயம் தான். எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இவ்வளோ அழகாக பராமரிச்சுட்டு வராங்க அப்படின்ட்டுன்னு.
இந்த காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதவிதமான தாவர வகைகள்லாம் வந்து இருக்குது. அது மட்டுமின்றி நிறைய பறவை இனங்கள், பாம்பு, அணில், குரங்கு இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து போய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். இங்கே வந்து நிறைய படி ஏறணும். ஸோ பார்த்துக்குங்க, படி ஏற பிடிக்காதவங்களுக்கு இந்த இடம் கரெக்டாக இருக்காது. ஏன்னா ஃபுல்லாக படி ஏறணும். ஆனால் வியூ வந்து சூப்பராக அழகாக இருக்குது. பெஸ்ட்டு தான். வந்து நம்ம அதை கீழே வந்து அந்த பாதையில் வந்து நடந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து திரும்ப முன்னுக்கு என்ட்ரன்ஸில் போயிட்டு அந்த canopy வாக் அப்படின்ட்டுன்னு அதில் நடந்துகிட்ருக்கேன். நான் நினச்சேன் அது வந்து சும்மா ஒரு கொஞ்சம் தூரம் தானே, ஆனால் எப்படி அந்த கீழே அந்த பாதை செஞ்சு வச்சுருக்காங்களோ அதே மாதிரி இந்த canopy வாக்கும் வந்து ஃபுல்லாக அந்த ஃபாரஸ்ட் ஃபுல்லாக வந்து கட்டி வச்சுருக்காங்க. ஸோ நான் ஒன்றுன்னா வந்து போய்கிட்டு இருக்கேன். அது கரெக்டாக ஒரு சுற்று எப்படி கீழே பாதை செஞ்சு வச்சுருக்காங்களோ அதே மாதிரி இதையும் அவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. சில இடத்துல வந்து இந்த மாதிரி ஸ்டீஃபாக இருக்கும். நடக்க பிடிக்காதவங்க வந்து அந்த canopy வாக் இருக்குல்ல அதில் போகலாம். அது வந்து சுலபமாக இருக்கும். நிறையா குரங்குங்க இருக்குது. 1906 இந்த காட்டோட மொத்த பரப்பளவு 17.5 ஏக்கர். அதுக்கப்புறம் நிறைய டெவலப்மெண்ட், அப்புறம் இந்த கேல் டவர்லாம் கட்டுனதில் வந்து பாதி அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் 2014 வந்து ஒரு சின்ன நிலச்சரிவில் வேற கொஞ்சம் அழிஞ்சு போச்சு. ஸோ ஆக மொத்தம் இப்போ மீதம் இருக்கிறது வந்து 9 ஏக்கர். இருந்தாலும் வந்து 9 ஏக்கர் என்பது வந்து ஒரு பெரிய இடம்தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இடத்துக்கு நம்ம வந்து சுற்றி பார்த்தோம்ல அந்த canopy வாக் அதெல்லாம் முடிச்சுட்டு அது பக்கத்துலேயே வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டு பாதை செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ அதில் தான் நான் வந்து போயிட்டுருக்கேன். பார்ப்போமே எவ்வளோ தூரம் அது போகுதுன்னு. சிட்டி நடுவில் இப்படி ஒரு அழகான இடமா? வாவ், மைண்ட் ப்ளோவிங். உண்மையிலே சூப்பராக இருக்குது. இது வந்து கேம்பிங் சைட்டு. ஸோ கேம்பிங் எதாக இருந்தாலும் வந்து இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நடக்க அந்த இடம் வந்து போய்கிட்டே இருக்குது. அவ்வளோ பெருசாக இருக்குது. ஆக்சுவலி வந்து குடும்பத்தோடு வந்து இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, பிக்னிக் அந்த மாதிரி வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு இது வந்து உண்மையிலே சூப்பரான இடம்.
உண்மையிலே இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. 10 வெள்ளி கொடுத்து இந்த இடத்த சுற்றி பார்க்குறதுல வந்து எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு உண்மையிலே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? இந்த இடத்துக்கு போகலாமா? இல்லை நீங்கள் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா வந்து கண்டிப்பாக கீழே காமெண்ட்ஸில் வந்து எனக்கு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து இவ்வளவு தான் நம்மளோட பயணம். கேல் எக்கோ பார்க் இங்கே வந்து முடியுது. ஆனால் கேல் டவரை சுற்றி இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. அடுத்தடுத்த எபிசோடில் வந்து கண்டினியூஸாக நான் உங்களுக்கு வந்து சுற்றி காமிக்கிறேன். மறக்காமல் பாருங்கள். இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நீராசெல்வி. பாய். சொல்லுங்கள் அங்கிள், எங்கேருந்து வந்திருக்கீங்க? தமிழ்நாடு சேலம். தமிழ்நாடு. I love Malaysian Tamil people, Malaysian live. ஆமாம், இப்படி உட்காந்துட்டு இந்த வியூ பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம உள்ளுக்கு வரணும். இப்போ வந்து வெளியே அந்த வீடியோ பாருங்க, தலைப்புலியாக இருக்குது. அதுக்கு தெரிஞ்சிருச்சு சாப்பாடு கொடுக்க போகிறாங்க, எனக்கு சாப்பாடு போட போகிறாங்கன்னு. இவ்வளோ பெரிய ஆமை இதெல்லாம் நான் வந்து நேஷ்னல் ஜியோகிராஃபியில் தான் பார்த்துருக்கேன்.